இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு 7.5 ஏக்கர்ஸ்ல இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி. அந்த 7.5 ஏக்கர்ஸ்ல இவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நேச்சரை வந்து அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணாம மொத்தம் ஒரு 6 காட்டேஜ் அப்புறம் ஒரு 4 ரூம் மொத்தமாவே ஒரு 10 ஸ்டே தான் இருக்கு. நம்ம எல்லா காட்டேஜுக்குமே நடுவில் சென்டர் ஆஃப் த பிளேஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்கு. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. நேத்திக்கு வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும். பிரியாணி நம்ம ஹைவேல குக் பண்ணி ரொம்ப டெலிஷியஸா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு நம்மளோட ரெசார்ட்க்கு வந்திருந்தோம். இப்போ அந்த ரெசார்ட்டோட ஒரு ஃபுல் ரிவ்யூ, ஃபுல் டூர் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அண்ட் இங்க நம்ம வந்திருக்க ரெசார்ட் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அங்க ஸ்டே பண்ணி அந்த ரூம்ல இருக்கும்போது உங்களை சுத்தி ஃபுல்லாவே ட்ரீஸா இருக்கும். ஒரு சின்ன சின்ன பேர்ட்ஸோட சவுண்டா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட்ல பாக்குற அந்த லேக்கோட வியூ, அதுக்கப்புறம் அங்க சுத்தி இருக்க மவுண்டெயின்ஸ், ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாமே நான் போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நான் நேத்தி நைட்டே வந்து ரெசார்ட்ல தான் கம்ப்ளீட் பண்ணிருப்பேன். பட் இருந்தாலும் அந்த ஆன் தி வே டிராவல் அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு காட்டணும்ல, அதுக்காக தான் நான் திரும்பி ஒரு 1/2 to 1 கிலோமீட்டர் தள்ளி வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். இப்போ நேரா உங்களை நான் ரெசார்ட் கூட்டு போறேன். அந்த பியூட்டிஃபுல்லான பிளேஸ் நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அந்த ரெசார்ட்டோட எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்களும் குயிக்கா புக் பண்ணிட்டு இங்க வந்து ஸ்டே பண்ணலாம். Like a light, lighting up in the dark. You make it right, I forgot how to act. It's so classic. Every time you make me nervous and I lose my words. It's been a while since I forgot the most simple words. I feel calm when you're around, like nothing can break me. Now I know why it never worked out before. High low, it would always turn out bad, so bad. But every time we start a fight, we always stop in time. We both know how to be gentle, never cross the line. I feel calm when you're around, like nothing can break me. நம்மளோட ரெசார்ட்டோட ரிசப்ஷன் ஏரியாக்கு வந்தாச்சு. இதான் வந்து நம்மளோட ரிசப்ஷன் ஏரியா. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் இருக்கும், அண்ட் இங்க கிச்சன் இருக்கும், அண்ட் இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா டைனிங் ஸ்பேஸ். அண்ட் இங்க வந்து ஒரு லாபி மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் செட்டப் வச்சிருக்காங்க. நம்ம வந்தோம்னா சில் அவுட் பண்றதுக்கு, நம்ம ஃபேமிலியா ஒரு 4-5 பேர்லாம் வந்தோம்னா இங்க உட்காந்து சாட் பண்றதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா புக்ஸ்லாம் அழகா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு புக்ஸ் இருக்குன்னு. உங்களுக்கு இன்கேஸ் புக் ரீடிங்ல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா காமா இந்த கார்டன் ஏரியா வியூலயே உட்காந்து நீங்க வந்து படிக்கலாம். அண்ட் அந்த டைனிங் ஏரியாவை அப்படியே தாண்டி நம்ம போனோம்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு வியூ இருக்கு. இங்க பாருங்க இந்த ஒரு வியூ, அந்த லேக் அப்புறம் அந்த மவுண்டெயின், அந்த வியூல இந்த ரெசார்ட்டை அவ்வளோ அழகா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ஈவினிங் டைம்ல அந்த வியூ பார்த்துட்டே நீங்க வந்து ஒரு காஃபி இல்லைனா ஒரு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியே பாருங்க உங்களுக்கு அழகா சீட்டிங் ஏரியா இருக்கும் இங்க. அண்ட் இங்கேயுமே இன்னொரு சீட்டிங் ஏரியா இருக்கு, வுட்லயே பண்ணியிருக்காங்க. வந்தோன்னா இப்படி ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம். அதாவது ஈவினிங் இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்க டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4:30 ஆகுது. நீங்கள் ஒரு 5:30, 6 o'clockலாம் உட்காந்திங்கன்னா அழகாக அந்த வியூ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த ஏரியாலே வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூம் இருக்குது. இங்கே பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா இதுதான் 4 ரூம்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 people ஸ்டே பண்ணுறதுக்கான ரூம்ஸ். இது கொஞ்சம் காம்பாக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நான் உங்களை வந்து காட்டேஜ் கூட்டு போகிறேன். மொத்தமாக ஒரு 6 காட்டேஜ் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 7.5 ஏக்கர்ஸில் இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி. அந்த 7.5 ஏக்கர்ஸில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேச்சரை வந்து அந்த அளவுக்கு டிஸ்டர்ப்
டிஸ்டர்ப் பண்ணாம மொத்தம் ஒரு 6 காட்டேஜ் அப்புறம் ஒரு 4 ரூம், மொத்தமாவே ஒரு 10 ஸ்டே தான் இருக்கீங்க. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அந்த 7.5 ஏக்கர்ல நிறைய ஸ்டேஸும் கிரியேட் பண்ண முடியும். பட் இந்த ப்ராப்பர்ட்டியை ஃபர்ஸ்ட் வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரினர் தான் வாங்கியிருந்தாங்க போல இருக்கு. அவங்க வந்து இந்த நேச்சர் எதையுமே ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு காமா உங்களுக்கு ஸ்டே பண்றதுக்கு ஒரு பிளேஸ் வேணும்ன்றதுக்காக ஃபர்ஸ்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதான் பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி இருக்க இந்த பார்ட். இது வந்து 1995 அந்த டைம்லேயே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. அண்ட் அடுத்து கூட்டிட்டு போற காட்டேஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி ரெடி பண்ணது. அதையுமே அந்த பழைய காலத்தில் எப்படி பண்ணாங்களோ, லைக் அந்த 1995ல எப்படி இந்த ஏரியா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. அந்த காட்டேஜ்லாம் உங்களுக்கு காட்டுறேன், சூப்பரா இருக்கும். பட் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த 2 பேர் ஸ்டே பண்ற ரூம்ஸ் வந்து பாத்துருவோம். மொத்தம் 4 ரூம் தான் இருக்கு. அதுலயுமே அந்த கார்னர் ரூம் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அது வந்து ஒரு கார்டன் வியூவோட கிளாஸ் விண்டோ வச்சு சூப்பரா இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் அங்க கூட்டு போறேன். இன்னொரு அழகான விஷயம் இந்த இடத்துல நோட் பண்ணியிருந்தேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா அந்த டெம்பரேச்சர் ஸ்கேல் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு காலைல நான் பார்க்கும்போது 30ல இருந்துச்சு டெம்பரேச்சர். அண்ட் இப்போ பாத்தீங்கன்னா மேல லைக் 40 கிட்ட வந்துருச்சு. கேமரா கொஞ்சம் அப்படி ரைட்டு திருப்புங்க, சென்ட்ரா ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கிளியரா தெரியுது ப்ளூ கலர் மார்க் 40 வரைக்கும் இருக்கு பாருங்க. ரொம்ப அழகா இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. சின்ன விஷயம் ரொம்ப அழகா இருக்கும். அதுவும் அந்த 1995ல ரெடி பண்ண ஒரு பில்டிங்ல 1995ல பண்ணா எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஷர்லி வந்து 1995 பார்ன். அதான் சொல்லணும், அது பதிவு பண்ணோம். அதுக்காக தான் இப்போ கொண்டாந்து முன்னாடி இந்த இது முக்கியமா சொல்லுங்க அப்படின்னு சொன்னா பாயிண்ட் எடுத்துட்டா டக்குன்னு அதுல. சரிவா, 95ல பிறந்ததெல்லாம் வந்து ஆக்சுவலா வாய்ஸ் அவ்வளோ கேட்க ஆக்சுவலி, ஏன்னா மைக் என்கிட்ட இருக்கு. ஒத்துக்கோங்க 95. ஓகே, ஸோ இதான் நம்ம வந்து இப்போ பார்க்க போற ரூம் நம்பர் 3. அந்த ரூமுக்கு வெளியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான சீட்டிங் ஏரியா வச்சிருக்காங்க. இவ்வளோ மூச்சை பிடிக்க அங்கேருந்து பேசிட்டு இருந்தால அப்படியே வந்து அங்கெல்லாம் அப்படியே பார்த்துட்டு ஓகே ஒரு 2 நிமிஷம் உட்கார மாட்டா ஷாலி. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம ரூம் பார்த்துருவோமா? யா வெல்கம், உள்ள வாங்க. லைட்ஸ்லாம் ஆன் பண்ணிட்டா. அண்ட் இந்த ரூம் வந்து பாத்தீங்கன்னா 2 பேர் தங்குறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். 2 பெட் வந்து இண்டிவிஜுவல் சிங்கிளாவும் கொடுத்துருக்காங்க. வேணா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் கப்புள்ஸ் வந்திருந்தா. உங்களுக்கு வந்து டீ பாட் கொடுத்துருக்காங்க, ஒரு 2 கிளாஸ் வருது, அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில், இதெல்லாம் அவங்க அடிக்கடி ஃபில் பண்ணி வச்சிடறாங்க. பெரிய வார்ட்ரோப் செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க, அதுவும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த ஒரு லுக்கோடய வந்துருது. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம். அண்ட் ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்கு. வாஷ் பேஷன் எல்லாமே பெருசா ரொம்ப நீட்டாக இருக்கு. அண்ட் இந்த பிளேஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ton ஏசியோடய வந்துருது. ஒரு கூலான ஸ்டே உங்களுக்கு இருக்கும். ஆக்சுவலாக நேச்சர் எப்படி சொல்றது, திண்டுக்கல் ஏரியா வெயில் இருக்க டைம் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கு. பட் அந்த ஈவினிங் ஒரு 7 o'clock தாண்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஏசி எதுவுமே தேவைப்படாது, அவ்வளோ கூலிங்காக இருக்கு. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரீஸ் தான் ஃபுல்லாக. எப்படி சொல்றது, நான் ஒரு ட்ரோன் ஷாட் உங்களுக்கு நான் போடுறேன், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ காட்டேஜ் ஏரியாலாம் நீங்கள் பார்க்கும்போது பின்னாடி அவ்வளோ பெரிய மலை இருக்கும், மவுண்டைன் இருக்கும். அண்ட் சென்ட்ரா ஒரே ஒரு ஒரு காட்டேஜ் மட்டும் தான் இருக்கும், ஃபுல்லா ட்ரீஸா இருக்கும். அந்த பிளேஸ் எப்பவுமே கூலிங்கா தான் இருக்கும். இந்த ரூமோட ஒரு ஸ்பெஷாலிட்டி உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. நம்ம இந்த இதை ஓப்பன் பண்ணி விட்டோம்னா உங்களுக்கு வந்து அழகான அந்த கார்டன் வியூ இருக்கும். அதான் பாருங்க, அங்கெல்லாம் வந்து காட்டேஜஸ் இருக்கு பாருங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா காட்டேஜ் நம்பர் 6. அப்புறம் 5, 4 தான் வந்து நான் ஸ்டே பண்ணியிருக்கேன். 5 வந்து என்னோட ஃப்ரெண்டு ஸ்டே பண்ணியிருக்காங்க. அண்ட் ரொம்பவே அழகா இருக்கும், காமா இருக்கும். இந்த டைம் நீங்க ஈவினிங் டைம்லாம் இங்க உட்காந்து அழகா இங்க ஒரு சேர் போட்டு இந்த வியூல உட்காந்து நீங்க டீ குடிச்சாலும் ஜாலியா இருக்கும். பட் இந்த ரூம் வந்து எப்படி சொல்றது, நீங்க ஒரு ரெஸ்ட் எடுக்கும் போது இந்த வியூல வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். பட் அதை விட ரொம்ப பியூட்டிஃபுல்லான வியூ தான் ஃப்ரண்ட்ல. நீங்க வந்து பாருங்க, அடடா. நீங்கள் காலையில் எந்திரிச்சு வெளியே வரும்போது இந்த ஒரு வியூ தான் இருக்கும். எந்த ஒரு நாய்ஸும் இருக்காது. பேர்ட்ஸோட அந்த சவுண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டே இன்னுமே ப்ளசன்ட் ஆக்கிரும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கேன் இல்லை ரொம்ப டென்ஷனான பர்சன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 5 days வந்து அப்படியே காமாக ஒரு காட்டேஜில் இல்லைனா இந்த ரூமில் நீங்கள் ஸ்டே பண்ணுங்க. உங்களுக்கு பட்ஜெட் அண்ட் காம்பேக்டாக ஒரு 2 பேருக்கு வேணும்னா நீங்கள் இந்த ரூம்ஸ் எடுத்துக்கலாம். இன்கேஸ் 3 இல்லைனா ஒரு 4 people வரீங்கன்னா காட்டேஜ் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். அண்ட் கொஞ்ச நேரத்தில் அந்த நான் அடுத்து கூப்பிட்டு போகிறவங்கள. அண்ட் இன்னும் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த ரெசார்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 day ஆயிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்து வீடியோஸ்லாம் கொஞ்சம் அப்லோட் பண்ண வேண்டியது, அதெல்லாம் எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் அந்த டைம்ல இவங்க கொடுத்த அந்த ஃபுட் எல்லாமே நம்ம என்ன கேட்குறோமோ அந்த ஃபுட்டை ரொம்ப டெலிஷியஸா அவங்க ப்ரிப்பேர் பண்ணி தராங்க. நேற்றுக்கு மத்தியானம் வந்து மீன் குழம்பு அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்ன சொல்லவே முடியல. இப்போ நான் பேசும்போது லைட்டாக ஸ்ப்ரே ஆகுது. அப்படின்னா பார்த்துக்கோங்க என்ன டேஸ்ட்ல பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு. ரொம்ப டேஸ்டியா ப்ரிப்பேர் பண்ணி தராங்க இங்க கொடுக்குற எல்லா ஃபுட்டுமே. அதுவும் இன்னைக்கு காலையில வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் இட்லி, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பனானா சட்னின்னு ஒன்று தராங்க. இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபாரினர் வந்து வாங்கியிருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த டைம்ல அவங்க ப்ரிஃபர் பண்ற ஃபுட் அது. அவங்க ஃப்ரைட் இட்லி அப்புறம் அந்த பனானா சட்னின்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. பனானா சட்னின்றது அந்த ஸ்வீட் பனானா தான், கொஞ்சம் லிட்டில் ராவா இருக்கு. அந்த பனானாவை சம்திங் ஒரு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு சட்னி மாதிரி கொடுக்குறாங்க. அந்த ஃப்ரைட் இட்லியை நம்ம அதை எடுத்து ஒரு ஸ்கூப் பண்ணி நம்ம சாப்பிடும் போது அந்த ஒரு கிரன்ச்சியான ஒரு ஃபீலும் இருக்கு. இட்லி சாப்பிட்றதுக்கு நடுவில் சாஃப்டாகவும் இருக்கு அண்ட் ஸ்வீட்னஸும் இருக்கு. அது ஒரு டெசர்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. டெசர்ட்
ஆமாம் டெசர்ட் டேஸ்டா இருந்தது முடிஞ்சது டேஸ்ட்டாக இருந்துச்சு. எதுக்கு இப்போ இவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் ஒருத்தன் உசுரை கொடுத்து இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கானே அவனை பாராட்டி கை தட்டுறதை விட்டுட்டு டேஸ்ட்டாக இருந்தது அப்படி சொல்லிடணும் அவ்வளோதானே. டேரெக்டாக இப்போ நம்ம காட்டேஜுக்கு போயிடலாம். ஓ இந்த பெல் சவுண்ட் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் அப்படியே நம்மளோட ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஜென்ரேட்டர் வச்சிருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு கரண்ட் இல்லை பவர் லாஸ் எதாவது ஆச்சுன்னா குவிக்காக ஜென்ரேட்டர் ஆன் பண்ணி உடனே பவர் வந்துடும். ஸோ அதனால் அந்த ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. ஓகே ஷர்லி எப்படி இருக்குது இந்த லுக்? ஒரு அழகான ஒரு காட்டேஜ், அதுக்கு பக்கத்தில் நம்மளோட பேபி அர்னால்ட் எப்படி இருக்குது? செமையாக இருக்குல்ல? சரி வாங்க நேராக நம்ம உள்ளே போயிடலாம். ரூம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதான் நம்மளோட காட்டேஜ். வெயிட் லைட்லாம் ஆன் பண்ணிடுறேன். ஓகே ஸோ விண்டோ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், வாவ் ரொம்ப அழகாக இருக்குல்ல? இதெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டா அப்படியே டேரெக்டாக கார்டன் ஏரியா தான். ரொம்பவே நல்லா இருக்குது. அப்படியே எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிங் சைஸ் பெட் கொடுத்துருக்காங்க. ஒரு 2-3 பேர் கிட்ட தூங்கலாம்னு நினைக்கிறேன். 2 பேர் நல்லா கம்ஃபர்டபுளாக தூங்கலாம். இண்டிவிஜுவலாக ஒரு சிங்கிள் பர்சன் தூங்குறதுக்கு ஒரு தனி காட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் எக்ஸ்ட்ரா ஒருத்தர் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு காட் அதுக்கப்புறம் அந்த பெட் எல்லாத்தோட சேர்த்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அது வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சேர் வந்துருது, அப்புறம் டீ பாட் அண்ட் தனியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாட்ரூப் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2 கிளாஸஸ் இருக்குது, வாட்டர் பாட்டில் இருக்குது. அண்ட் இந்த சைடுமே உங்களுக்கு ஒரு விண்டோ இருக்குது. வா இது அப்படியே நம்ம ரெசார்ட்டோட பின்னாடி சைடு. பா செமையாக இருக்குல்ல? அந்த நேச்சர் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஸ்டே பண்ணலாம். அண்ட் இந்த சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெஸ்ட் ரூம். இங்கே வந்து கொஞ்சம் பெரிய ரெஸ்ட் ரூமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம், வாட்டர் ஹீட்டர் எல்லா ஃபெசிலிட்டிஸோடய வந்துருச்சு. பாத்திங் ஏரியா நல்லா ஃப்ரீயாக இருக்குது. அண்ட் ரொம்ப நீட்டாகவே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். நல்லா இருக்கு. இங்கே வந்து ஏசி வந்து பார்த்தீங்கன்னா 1.5 டன் ஏசி. ஸோ ரூம் கொஞ்சம் பெருசு இல்லை, அதனால 1.5 டன் ஏசி யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த செட்டப்லாம் பாருங்களேன், ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன்ஸ் தான், பெரிய பெரிய ஸ்டோன்ஸ். இந்த சைடு வந்து அந்த பிரிக் கைண்ட் ஆஃப் செட்டப் இருக்கு. அப்புறம் இந்த சைடு அந்த பெரிய பெரிய பாறாங்கல்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கு. இது பாறாங்கல்லாம் எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கு. இந்த ஃப்ரண்ட் வியூ நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே அந்த ராக்கோட ஒரு செட்டப் தான் இருக்கும். அண்ட் இந்த பிளேஸோட கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றிலாம் நான் வந்து இங்கே இருக்க மேனேஜரோட டிஸ்கஸ் பண்ணிருக்கும் போது அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த ஒரு ராக் இப்போ இங்கே பார்க்குறோம்ல, இந்த ராக் எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சின்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ யூஸ்வலாக ஒரு ராக் நம்ம வாங்குறோம்னா இந்த மாதிரி ஒரு ஷேப்ல இருக்காது. இவங்களுக்கு தேவையான ஷேப்ல அதை கட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு கார்னர் பீஸ் நம்ம ஃபிட் பண்ணோம்னா அதை வந்து செதுக்கணும், அதை உடச்சு அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இது எல்லாத்துக்கும் ஒரு கார்னர் இருக்கும். இது வந்து ஒரு சர்க்கிள், ஒரு செமி சர்க்கிள் கைண்ட் ஆஃப் செட்டப்ல அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அதை கட் பண்ணுவாங்க. அந்த ராக்கை அது கட் பண்ணதே தெரியாது, அவங்க வந்து செதுக்குவாங்க. அந்த உளியை வச்சு அடிச்சு அதை சின்ன சின்னதாக பிரேக் பண்ணுவாங்க. அந்த ஒர்க்லாம் பார்க்கறதுக்கே நம்மளுக்கு ஒரு நாள் ஆயிடும். அண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓடு, அந்த மேலே ஃபுல்லாகவே ஓடு தான் வச்சிருக்காங்க. கொஞ்சம் லுக்காக இருக்கணும் அப்படின்றதுனால உள்ள சில ஏரியாஸ்ல மட்டும் ஒரு ஃபால் சீலிங் கைண்ட் ஆஃப் செட்டப் வச்சிருக்காங்க, ஸ்லீப்பிங் ஏரியாவுக்கு மட்டும். மற்றபடி நம்மளோட நார்மல் ஏரியாக்கெல்லாம் ஃபுல்லாகவே வந்து ஓடு தான் தெரியுற மாதிரி இருக்கு. அதுவும் நல்லா இருக்கு. ஈவினிங்காக இருக்கட்டும் இல்லை மார்னிங்காக இருக்கட்டும் அப்படியே இங்கே வந்து உட்காந்துடலாம். அப்பாடா ஷூட் முடிஞ்சிச்சா ஷலி? முடியல, நாங்கள் ஒன்றா தூங்குறேன். இது கம்ஃபர்டபுளாக இல்லை, அடுத்த பொசிஷனுக்கு போயிடலாம். நம்மளுக்கு எந்த பொசிஷன் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் வச்சு நம்ம அப்படியே படுத்துக்க வேண்டியதான். வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மவுண்டெயின் தெரியுது, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாட்டர் தண்ணி அந்த லேக் தெரியுது, அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ், ட்ரீஸ், அப்புறம் என்னோட அழகான கார். நல்லா தூங்கணும்னு தலகாணி கொடுத்துருக்கா. தேங்க்யூ. 4:30 மணிக்கு வந்தீங்க, இப்போ ரெஸ்ட் வேற உங்களுக்கு கேக்குது. ஏய் தலகாணி வச்சோன்னே அப்படி ஒரு சுகமாக இருக்குது. அப்பா தேங்க்யூ ஷலி, தேங்க்யூ ஸோ மச். அப்படியே இந்த வியூவில் அப்படியே படுத்து ஒரு 2 hours நேச்சரை பார்த்துட்டே இருந்தோம்னாலே அழகாக டைம் பாஸ் ஆகிடும். நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு. ஒன் ஆஃப் த பியூட்டிஃபுல் பிளேஸ் ஐ விசிட்டட் இன் திண்டுக்கல். ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த ஸ்டே. கொஞ்சம் ட்ரோன் ஷாட்ஸ் பார்க்கலாமா? அண்ட் இந்த பிளேஸில் நேத்திக்கு வந்து கொஞ்சம் ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாமே நான் எடுத்திருந்தேன். நானும் ஷர்லியும் வந்து கொஞ்சம் ஃபன் பண்ணுற மாதிரியான ட்ரோன் ஷாட்ஸ் இது. அந்த ட்ரோன் வந்து எவ்வளோ அன்பாக நம்ம கிட்ட வந்துட்டு இருந்துச்சு. ஷர்லி வந்து அதை போ அப்படின்னு சொன்னோடனே அது பாவம் கோச்சிக்கிட்டு அப்படியே போனது தான். அது கோச்சிக்கிட்டு மலைக்கு அங்கிட்டு போயிடுச்சு, அங்கிட்டு தலைவர் அங்கிட்டு இங்கிட்டு வந்துருச்சு நம்மளுக்கும். ஓகே, ஸோ அந்த பிளேஸ் தாண்டி போச்சது. அந்த வியூ ரொம்ப
இப்போ செம கியூட்டா இருந்துச்சு. ஆமா ஓகே, அது நம்ம கூடிய சீக்கிரத்தில் அந்த ட்ரோனோட வீடியோஸ் பார்ப்போம். அண்ட் இப்போ அந்த ட்ரோனோட ஷார்ட்ஸ், அந்த பியூட்டிஃபுல்லான ஷார்ட்ஸ் எல்லாமே ஒரு 2 மினிட்ஸ்க்கு நான் அந்த ட்ரோன் ஷார்ட்ஸ் போடுறேன். நல்லா என்ஜாய் பண்ணி நீங்க பாருங்க. கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு மைண்ட் வந்து ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்கும். அண்ட் இங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். கீழே அந்த ரெசார்ட்டோட டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், அவங்களோட எல்லா டேட்டாவும் அந்த கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், நீங்க செக் பண்ணலாம். ரூம்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டடாக இருக்கு. ஒரு 10 ரூம் தான், மொத்தமாக ஒரு 6 காட்டேஜ், ஒரு 4 ரூம் தான் இருக்கு. ரெஸ்ட்ரிக்ட் ரெசார்ட்ல வந்து நீங்க ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலே நீங்க வந்து லேக் சைட் ஆத்தூருக்கு வந்து நீங்க வந்து பிளான் பண்ணலாம். ஸோ இப்போ அந்த ட்ரோன் ஷாட்ஸ் வாட்ச் அண்ட் என்ஜாய். இப்போ நம்ம நின்னுட்டு இருக்க ஏரியா வந்து பாத்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் ஏரியா. இந்த பிளேஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சுத்தி பாக்குறது ஃபுல்லாவே காட்டேஜஸ் தான். காட்டேஜோட ஏரியா எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ரிசப்ஷனுக்கு அப்படியே ரைட் சைடுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காட்டேஜ் இருக்கும், 2, அப்புறம் நம்ம இப்போ உங்களுக்கு வீடியோ நான் காமிச்சிருந்தது வந்து 3, அதுக்கப்புறம் 4, 5 and 6 இங்கே தான் கம்ப்ளீட் ஆகுது நம்மளோட காட்டேஜ். அண்ட் இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு ரொம்ப சேஃபான ஒரு ஸ்விம்மிங் பூல்னு சொல்லலாம். மொத்தமாகவே ஒரு 1.3 மீட்டர்ஸ் தான் இந்த ஸ்விம்மிங் பூல். 4.6 ஃபீட்டுக்கு மேலே இருக்கவங்கலாம் ஃபுல்லாகவே எப்படி சொல்கிறது, அங்கேருந்து அந்த லாங் டிஸ்டன்ஸ் வரைக்கும் போயிட்டு கூட வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். நேற்றுக்கு வந்து நான் ஸ்விம்மிங் பூலில் பாத் பண்ணியிருந்தேன், ரொம்ப ஜாலியாக இருந்தது. இந்த பிளேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்டோன்ஸால் கவர் ஆயிருக்கும். இது எப்படி சொல்கிறது, ஒரு மவுண்டைன் வியூ மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கெல்லாம் பாருங்களேன், ஒரு சின்ன சின்ன ராக் இருக்கும். நம்ம மவுண்டெயின்லாம் பார்க்கும்போது ஒரு குட்டி குட்டி ராக் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். அண்ட் அவங்க அந்த லேண்ட்ஸ்கேப் பண்ணதெல்லாம் ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. இந்த 6th காட்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா கீழ இருக்குல, அதுக்கு மேல வந்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த லேண்ட் ஸ்லைட் வந்து ஒரு லேயரா வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அண்ட் அதுக்கு மேல தான் வந்து நம்மளோட 5th காட்டேஜ் இருக்கு. அண்ட் அதுக்கு பின்னாடி அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மவுண்டைன். இந்த மவுண்டைனோட பீக் தாங்க வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. அண்ட் இந்த ரெசார்ட் நான் வந்து ஒரு 1 டே ஆயிடுச்சு, மொத்தமா ஒரு 3 டேஸ்க்கு வந்து நான் வந்து ரூம் வந்து புக் பண்ணியிருந்தேன். நாளைக்கு ஒரு குக்கிங் வீடியோ பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்கு. என்ன குக்கிங் அப்படின்றது இன்னும் ஒரு ஐடியா இல்ல. ரொம்ப பிளசன்டான ஸ்டே, நேத்திக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இந்த வீடியோ பார்த்து நீங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னா மறக்காம கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. and அடுத்து நம்ம போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸா பாருங்க. இந்த ரெசார்ட் டீடைல்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி சொல்லி இந்த மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா லிங்க்கும் கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்ல கார்ல வர ஷார்ட்ஸ் கொஞ்சம் ட்ரோன் ஷார்ட்ஸ் இருக்கும், அதெல்லாம் நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க. அண்ட் இந்த வீடியோ பத்தின தாட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க வந்து கீழே எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணலாம். ஓகே, தேங்க்யூ ஸோ மச். இந்த வீடியோவை இவ்வளோ நீங்க பார்த்துருப்பீங்க, உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ. உங்க எல்லாரையுமே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்றேன். until then, bye bye.